வேர்ல்டில் எல்லா இடத்துக்குமே சப்ளை ஆகிட்டு இருக்க நொய்டாவை சேர்ந்த மரியன் பயோடெக் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் மெடிசன் இண்டஸ்ட்ரியிலிருந்து தயாரிக்கப்பட்ட 2 காப் சிரப்பை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பேன் பண்ணியிருக்காங்க. இது எதனால காரணம்னு பார்த்தோம்னா, உஸ்பெகிஸ்தானில் மரியன் பயோடெக்லேருந்து தயாரிக்கப்பட்ட 2 காப் சிரப் லைக் ஆம்ப்ரனால் அண்ட் டாக்-X1 பயன்படுத்தின 18 பச்சிலம் குழந்தைகள், நல்லா பிடிச்சுங்க, பச்சிலம் குழந்தைகள், பிறந்து 1 மாதம் ஆன குழந்தைகளுக்கு 18 பேர் இறந்து போயிருக்காங்க. அதனாலேயே இந்த கம்பெனிலேருந்து, அதாவது இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளிவர எந்த ஒரு காப் சிரப்பாக இருக்கட்டும், மெடிசனாக இருக்கட்டும், எல்லாமே பேன் பண்ண சொல்லியிருக்காங்க. லைக் முக்கியமாக இப்போ வரைக்குமே இந்த ஆம்ப்ரனால் டாக்-X1 யாருமே உலகத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இது ஒரு மெசேஜை எடுத்துக்கிட்டு குழந்தைகள் யாருக்காக இருந்தாலும் தயவு செஞ்சு எந்த ஒரு காப் சிரப்பை ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா லைக் இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த உட்வர்ட்ஸ் இருக்குது, அதுலேருந்து கேன்சர் வருது. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் சோப், இதுலேருந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரனால இப்போ மெடிசன்லேயும் அவ்வளோக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. தயவு செஞ்சு இதில் ஒரு மெசேஜாக எடுத்துகிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யார் வீட்டிலலாம் சின்ன குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களோட உயிரை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. தேங்க்யூ.